රජයේ සේවකයන් ලබා දෙන වැටුප් අඩු කරන්නට அரசு ஊழியர்களின் அதிகரிக்கப்பட்ட சம்பளத்தையோ கொடுப்பனவுகளையோ குறைப்பதற்கு எவ்வித திட்டங்களும் இல்லை. அதேபோன்று அஸ்வசம உள்ளிட்ட நிவாரணங்களை குறைக்கவும் திட்டமில்லை. டித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் 25,000 ரூபாய், 50,000 ரூபாய், 50 லட்சம் ரூபாய் வரையிலான நிவாரணங்களும் எதனையும் குறைப்பதற்கு எதிர்பார்ப்பில்லை. பயிற்சிகளுக்கு, பெருந்தோட்ட பயிற்சிகளுக்கு, விவசாயிகளுக்கு, மீன்பிடி துறைகளுக்கான நிவாரணங்கள் எவையும் குறைக்கப்பட மாட்டாது. கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட அந்தந்த துறைகளுக்கு வழங்கப்படும் நிவாரணங்களும் குறைக்கப்பட மாட்டாது. அவை அனைத்தையும் வைத்துக் கொண்டுதான் அரசாங்கம் இந்த நிலைமைகளுக்கு முகம் கொடுக்க தயாராக உள்ளது. பொருளாதாரத்தின் ஒரு பிரிவை ஏனும் மூடிவிட்டு செல்வதற்கல்ல எமது எதிர்பார்ப்பு. எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய தீய விடயங்களை எதிர்கொள்வதற்கான தயாரான நிலையில் பொருளாதாரத்தை முழுமையாக இயங்கும் நிலையில் வைத்துக் கொண்டு ஒரு துறையை ஏனும் சீர்குலைக்காமல் நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பேணி முன்னோக்கி செல்வதற்கான முறைமையை அரசாங்கம் பின்பற்றுகின்றது. மக்கள் மீது சுமத்தப்படும் அதிசுமையை குறைக்கும் வகையிலேயே அரசாங்கம் செயற்பட எதிர்பார்க்கின்றது. අවධාරණය කරන්නේ ජනතා මත පැටවෙන අධික බරක් යම් ප්‍රමාණයකට අඩු කර ගැනීම සඳහා අපි ඇල්ලවන ආකාරයට තමයි කටයුතු කරන්න රජය බලාපොරොත්තු වෙන්නේ.